தமிழரசி ஐய தமிழில் ஒரு துளி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பிளே ஸ்கூல், ப்ரீ ஸ்கூல், டே கேர் வச்சிருக்கீங்களா? உங்க ஸ்கூலுக்கான வெப்சைட் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? அது எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு எவ்வளவு செலவாகும், இது போல உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கா? அப்ப மறக்காம உங்க தமிழரசியை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான தரமான வெப்சைட் டிசைன், டெவலப்மெண்ட், மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்க உங்களுக்காக பண்றோம். உங்க பிராண்ட்ல வெப்சைட் வேணுமா? இப்பவே கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பறவைகள். காகம். இது என்ன பறவை? காகம். நீங்களும் சொல்லுங்க, இது என்ன பறவை? காகம். ஐ, இங்க நிறைய வடை இருக்கே. காக்கா கூட்டா ரொம்ப சந்தோஷப்படும். அது எப்படி அது இங்க கூட்டிட்டு வரணும்? எனக்கு தெரியும். நாம இப்ப மேஜிக் வேர்ட் சொல்ல போறோம். அந்த காக்காவை இங்க வர வைக்க போறோம். மேஜிக் வேர்ட் என்ன தெரியுமா? காகம். நீங்களும் சொல்லுங்க, காகம். சூப்பர். நான் 1 2 3 சொல்லுவேன். சரியா நீங்க மேஜிக் வேர்ட் சொல்லணும். ரெடியா? ரெடி. 1 2 3. காகம். நீங்களும் சொல்லுங்க, காகம். இந்த வடி எனக்கு குவித்திருக்கு. ரொம்ப நன்றி குட்டீஸ்களா. அந்த காகம் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பர் குட்டீஸ், நீங்க செமையா சொன்னீங்க. மயில். இது என்ன பறவை? மயில். நீங்களும் சொல்லுங்க, இது என்ன பறவை? மயில். ஐ, மழை பெய்யுது. மயில் எங்களுக்கு ஒரு நடனம் ஆடுறியா? ஆடணும் தான் ஆசை, ஆனா நான் ரொம்ப கூச்சமா இருக்கேன். வேணாம். அச்சச்சோ, இந்த மயிலுக்கு நம்ம எப்படியாவது தைரியத்தை தரணும். எனக்கு தெரியும். நாம இப்ப மேஜிக் வேர்ட் சொல்ல போறோம். அந்த மயிலை உற்சாகப்படுத்த போறோம். மேஜிக் வேர்ட் என்ன தெரியுமா? மயில். நீங்களும் சொல்லுங்க, மயில். சூப்பர். நான் 1 2 3 சொல்லுவேன். சரியா நீங்க மேஜிக் வேர்ட் சொல்லணும். ரெடியா? ரெடி. 1 2 3. மயில். நீங்களும் சொல்லுங்க, மயில். ஐ, மயில் இப்ப ரொம்ப அழகா ஆடுது. சூப்பர் குட்டீஸ், நீங்க செமையா சொன்னீங்க. கொக்கு. இது என்ன பறவை? கொக்கு. நீங்களும் சொல்லுங்க, இது என்ன பறவை? கொக்கு. ஐயோ, நான் காலையில இருந்து காத்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. அச்சச்சோ, இந்த கொக்குக்கு நம்ம எப்படியாவது உதவி செய்யணும். எனக்கு தெரியும். நாம இப்ப மேஜிக் வேர்ட் சொல்ல போறோம். அந்த கொக்குக்கு பசிய போக்க போறோம். மேஜிக் வேர்ட் என்ன தெரியுமா? கொக்கு. நீங்களும் சொல்லுங்க, கொக்கு. சூப்பர். நான் 1 2 3 சொல்லுவேன். சரியா நீங்க மேஜிக் வேர்ட் சொல்லணும். ரெடியா? ரெடி.
1 2 3. கொக்கு. நீங்களும் சொல்லுங்க. கொக்கு. என் பசிய போக்குனதுக்கு நன்றி. அந்த கொக்குக்கு நம்ம உதவி செஞ்சிட்டோம். சூப்பர் குட்டீஸ், நீங்க செமையா சொன்னீங்க. புறா. இது என்ன பறவை? புறா. நீங்களும் சொல்லுங்க. இது என்ன பறவை? புறா. அச்சச்சோ, யாராவது என்னைய காப்பாத்துங்க. இவங்க என்னைய கூண்டுல அடைச்சு வச்சிருக்காங்க. அச்சச்சோ, இந்த புறாவுக்கு நம்ம எப்படியாவது உதவி செய்யணும். எனக்கு தெரியும். நாம இப்ப மேஜிக் வேர்ட் சொல்ல போறோம். அந்த புறாவை காப்பாத்த போறோம். மேஜிக் வேர்ட் என்ன தெரியுமா? புறா. நீங்களும் சொல்லுங்க. புறா. நான் 1 2 3 சொல்லுவேன். சரியா? நீங்க மேஜிக் வேர்ட் சொல்லணும். ரெடியா? ரெடி. 1 2 3. புறா. நீங்களும் சொல்லுங்க. புறா. நான் இப்ப பறந்து போலாம். நன்றி குட்டீஸ்களா. அந்த புறாவை நம்ம காப்பாத்திட்டோம். சூப்பர் குட்டீஸ், நீங்க செமையா சொன்னீங்க. குருவி. இது என்ன பறவை? குருவி. நீங்களே சொல்லுங்க. இது என்ன பறவை? குருவி. ஒரு பாட்டு போட்டி இருக்கே. ஆனா எனக்கு உடம்பு சரியில்லை. நான் என்ன செய்ய போறேன்? அச்சச்சோ, இந்த குருவிக்கு நம்ம எப்படியாவது உதவி செய்யணும். எனக்கு தெரியும். நாம இப்ப மேஜிக் வேர்ட் சொல்ல போறோம். அந்த குருவிக்கு உடம்பு சரியாயிடும். மேஜிக் வேர்ட் என்ன தெரியுமா? குருவி. நீங்களா சொல்லுங்க. குருவி. நான் 1 2 3 சொல்லுவேன். சரியா? நீங்க மேஜிக் வேர்ட் சொல்லணும். ரெடியா? ரெடி. 1 2 3. குருவி. நீங்களும் சொல்லுங்க. குருவி. நன்றி குட்டீஸ்களா. இப்ப உடம்பு சரியாச்சு. பாட்டு போட்டியில கலந்துக்க போறேன். அந்த குருவிக்கு நம்ம உதவி செஞ்சிட்டோம். சூப்பர் குட்டீஸ், நீங்க செமையா சொன்னீங்க. பறவைகள். பறவைகள். காகம். காகம். மயில். மயில். கொக்கு. கொக்கு. புறா. புறா. குருவி. குருவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நன்றி. நன்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான போர்ட் புக்ஸ், ஃபிளாஷ் கார்டு, பிக்சர் புக், ரைம்ஸ் புக், கலரிங் புக், ஓரகாமி புக், ஆக்டிவிட்டி புக், டெக்ஸ்ட் புக், ரைட்டிங் புக் எல்லாமே Tamilarasi.org வெப்சைட்ல இருக்கு. நீங்க லாகின் பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையான புத்தகத்தை வீட்ல இருந்தபடியே ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. That's it.